ஹே மை ஃபேமிலிஸ். எஸ், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டிஷ் பண்ண போகிறோம். என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு எமோஷன்ஸ், மெமரிஸ் எல்லாமே கலந்து உள்ள டிஷ்ஷு. சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான டிஷ்ஷு. இது நான் வீட்டில் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுதா. சரி, ஓகே, நம்ம கனடா வந்துட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணுறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி ஃப்ரைடே, சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் சரி, ஓகே, வடை பண்ணலாம் அப்படின்னு பருப்பு வடை தான் பண்ண போகிறேன். வடை பண்ணுறதுக்கு பருப்பு ஒரு 1.5 கப் எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். 1/2 hour ஊற வச்சுட்டு அதை பாதி மட்டும் கொஞ்சம் முக்கால்வாசி எடுத்து மிக்சியில் எடுத்து போட்டுட்டு, அப்புறம் பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் எல்லாம் அதில் மிக்சியில் போட்டு அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் கரெக்டான சால்ட். ரொம்ப சால்ட் போட்டிங்கன்னா வடை ஃபுல்லாக ஸ்பாயில் ஆகிடும். அதே மாதிரி சில்லி கொஞ்சம் நிறையா. என்கிட்ட க்ரீன் சில்லி நான் வாங்கலை. அன்றைக்கி கடைக்கு போயிருந்தேன், பட் மறந்துட்டேன் வாங்குறதுக்கு. க்ரீன் சில்லியில் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கறி லீவ்ஸ் நான் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்ல ஊர்லேருந்து, அதையும் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணினா இந்த கன்சிஸ்டன்சி வரும். ரொம்ப நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். நம்ம பேலன்ஸ் எடுத்து வச்சோம்ல அந்த பருப்பு, அதையும் இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது எதுக்குன்னா, நம்ம வடை பண்ணதுக்கப்புறம் முழுசாக பருப்பு இருக்கும், அது இன்னும் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது லைட்டாக ஓட்டிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் இப்போது இங்கே கனடா ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருக்குது, எப்படி வரும்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் நான் ஆயிலெல்லாம் மோஸ்ட்லி பண்ண மாட்டேன். பஜ்ஜி, வடை அதெல்லாம் பண்ண மாட்டேன் மோஸ்ட்லி. ஸோ இந்த வின்டர் சீசனுக்கு நான் சாப்பிட்லான்னு ஒரு ஆசை வந்துச்சா, சரி ஓகே நீங்கள் பண்ணலான்னு பண்ணுறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் போட்டு பார்த்தேன். ஒரு மாதிரி பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு நீங்கள் வடை போடணும். அதுக்கப்புறம் நான் 8 மோடில் வச்சுட்டு பேனை ஆன் பண்ணி ஆயில் கரெக்டாக வந்ததும் நான் ஒரு இதாக ரவுண்ட் பண்ணி கையால் தட்டி போட ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாருக்குமே பிடிச்ச ஸ்நாக்ஸு. நானுமே இங்கே வடை சாப்பிட்லாம், வெளியில் போய் சாப்பிட்லான்னு நினச்சிட்டே வந்தேன். பட் இங்கேனா அந்த ஒரு வடைன்னு எதுவுமே இல்லை, சமோசா எதுவுமே கிடையாது. இந்தியாவில் டீ டைம், ஈவினிங் டைம், பெஸ்ட் டைம் ஸ்நாக்ஸ்னால் இது மட்டும்தான். வடைனாலே அம்மா கைப்பக்குவம் தான் ஞாபகம் வரும் எனக்கு. அம்மா சரியான டேஸ்ட்டாக பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த அமாவாசை, தீபாவளி அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வடையே சாப்பிட்டுட்ருப்பேன் நான் ஃபுல்லாக. அதுவும் வடையோட டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டா இன்னும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி காம்பினேஷன் பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கோயிலுக்கு போகிறதோ, இல்லை ஃபங்க்ஷனுக்கு, இல்லை சடனாக கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா அந்த வடை தான் உடனே செய்வோம்ல. சவுத் இந்தியன் கல்ச்சரில் வடைனா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் வடை தான் செய்வாங்க. அதில் ப்ரோட்டீன் ரிச் கண்டென்ட், ப்ரோட்டீன் ரிச் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. ப்ளஸ் ஆனியன், சில்லி, ஜிஞ்சர் டேஸ்ட் எல்லாமே அது அந்த வடையை இன்னும் பூஸ்டப் பண்ணும் அந்த டேஸ்ட்டு. ஸோ எனக்கு வடை ரொம்ப பிடிக்கும். இந்த 1.5 கப்பு கடலைப்பருப்பில் ஐ திங்க் ஒரு 12 வடை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டேன். ப்ளஸ் ஈவினிங்குமே காஃபிலாம் பண்ணி வடையை சாஸ்க்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். ப்ளஸ் சில வீட்டில் வடை மீதி இருந்துச்சுன்னா அது நெக்ஸ்ட் டே கூட வடைகறி மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். இது ஏன் ரொம்ப நல்லதுன்னா, பெப்பர், ஜீரா, ஆனியன், கார்லிக் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சால்ட் ஒரு பேலன்ஸாக நீங்கள் போட்டுக்கணும். ரொம்ப போட்டிங்கன்னா அது ரொம்ப ஸ்பாயில் ஆக்கிடும். சிம்பிள் இன்க்ரீடியன்ட் தான், பட் பெஸ்ட் காம்பினேஷன், பர்ஃபெக்ட் காம்பினேஷன் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக ஒன் சைடு ஃபுல்லாக ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு திருப்பி போடுங்க. ஃபுல்லாக பாருங்கள், நான் அது ஃபஸ்ட்டு ஒன்று ஒழுங்காக இருக்குல்ல, அதெல்லாம் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் திருப்பி போட்டேன். இந்த கரண்டி இந்த பேனுமே எனக்கு ஈஸியாக வந்துச்சு வடை. ஸோ நான் இதை ஃபாலோ பண்ணலாம் அடுத்தடுத்து அப்படின்ட்டு நாளைக்கு ஆனியன் பகோடா செய்யலான் இருக்கேன். ஓவராலாக வடை நல்லா வந்துருச்சு. ப்ரௌன் கலரில் ஃபுல்லாக வந்துருச்சு. ரொம்ப கருகாமல் ஒரு கன்சிஸ்டன்சியோடு வந்துருச்சு. ஸோ ஹாப்பி ஆகிடுச்சு. வின்டர் டே ப்ளஸ் ஹாட் வடை இஸ் ஹெவன் ஃபீலிங்கில். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.